வெல்கம் டு தமிழ் கிரிப்டோ மைனர் சேனல். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிற மிஷின் பார்த்தீங்கன்னா X41U. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து சர்வீஸ்க்கு வந்துருக்குது. இந்த மிஷின் என்ன பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டெம்பரேச்சர் இஷ்யூஸ் அதிகமாக வந்துட்டு இருக்குது. இந்த மிஷினை ஃபுல்லாக வந்து நம்ம டிசேபிள் பண்ணிவிட்டு என்ன ஃபால்ட்டுன்னு செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா, இதை கழட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ரொசீஜர்னு பார்த்துடலாம். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து ஸ்க்ரூஸ் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட் ஆஃப் வாரண்டியில் இருக்குது, அதனால் நம்ம சர்வீஸ் பண்ணுறோம். இன்கேஸ் ஆஃப் உங்களுக்கு வந்து வாரண்டியில் இது கவர் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து சீல்ஸ் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாரண்டி கிளைம் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சைடில் இருக்கிற எல்லா ஸ்க்ரூஸ் வந்து டிசேபிள் பண்ணிட்டோம். ஸ்க்ரூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வந்து பேக் டோர் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இது நம்மளுடைய CPU மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா, ஜஸ்ட் வந்து அந்த பேக் டோர் வந்து ஜஸ்ட்டு வந்து புல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா, சைட் டோர் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ டஸ்டஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா, இன்லெட் செக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா அவுட்லெட் செக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வந்து டஸ்ட் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓவர் டஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஃபுல் டஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி டஸ்ட் இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஏர் ஃப்ளோஸ் வந்து கிடையாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த டெம்பரேச்சர் இஷ்யூஸ் அதிகமாக வரும். அடுத்து ஹேஷ்போர்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹேஷ்போர்டு கவரிங்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைக்ரோ டஸ்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மைக்ரோ டஸ்ட்ஸ் எல்லாமே வந்து அதிகமாக வந்து ஹேஷ்போர்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து படிஞ்சிருக்கும். இந்த மாதிரி இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த அலுமினியம் வந்து உங்களுக்கு வந்து கூலிங் எஃபிஷியன்சி வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஓகேங்களா, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு தெரியும். இந்த மைக்ரோ டஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹீட்டை வந்து வெளியேற விடாமல் வந்து இந்த அலுமினிய பேடிலே வந்து உங்களுக்கு ஹோல்டாக வச்சிடும். அதனால தான் வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் அதிகமாகிட்டே இருக்கிற மாதிரி காட்டும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்லெட் ஃபேன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஸ்ட்ஸ் இருக்குது. பட் வந்து இன்லெட் ஃபேனில் இருக்கிற அளவுக்கு டஸ்ட்ஸ் இல்லை. ஏன்னா மெயினாக இன்லெட் ஃபேன் தான் வந்து அதிகமாக ஏர் வந்து சக்ஷன் பண்ணி உள்ளே இழுக்கக்கூடியது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் தான் அதிகமாக டஸ்ட் இருக்கும். அவுட்லெட் ஃபேனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற டஸ்ட் மட்டும்தான் வந்து இங்கே வரும். அதிகப்படியான டஸ்ட் எல்லாமே ஹேஷ்போர்ட்லேயுமே இந்த ஃபேன்ஸ்லேயே வந்து இன்லெட் ஃபேன்ஸ்லேயே மட்டும்தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா எஸ்எம்பிஎஸ்லேயும் பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டஸ்ட் நிறைய இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மதர் போர்ட்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டஸ்ட் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹீட்டிங் சென்சார் எல்லாமே வந்து சரியாக வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓவர் ஹீட்டிங் இஷ்யூஸ் அப்படிங்கிற மாதிரி வரும். சம்டைம்ஸ் வந்து மைனரே ரன் ஆகாமல் வந்து ஸ்டாப் ஆகிட்டே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஜென்ரலாக ஒரு கான்செப்ட் பார்த்துடலாம். ஒரு ஏசிக் மிஷின்ஸ் அப்படின்னம்னா உள்ள என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு ஏசிக் மிஷின்ஸில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன கன்சிடர் பண்ணுவோம்னா பவர் சப்ளை. இதான் பார்த்திங்கன்னா இந்த ஏசிக்ஸ் மிஷினோட மெயின் பவர் சப்ளை. இதனுடைய ரேட்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இதனுடைய பவர் கன்சம்ஷன், இந்த கேஸ்போர்ட பவர் கன்சம்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகபட்சம் 240 வாட்ஸாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் 10 வாட்ஸ் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து மீடியம் ரேஞ்ச் பவர் சப்ளை போட்டிருக்காங்க. ரொம்ப குட்டியான பவர் சப்ளை. ஓகேங்களா, உங்களுக்கு வந்து மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 6 சென்டிமீட்டர் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். இதான் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய மெயின் பவர் சப்ளை. ரெண்டாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுதான் வந்து உங்களுக்கு ஏசிக்ஸ் மிஷின்ஸோட மெயின் மதர் போர்டு. இந்த மெயின் மதர் போர்டு தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா மைனிங் ஃபங்க்ஷன்ஸையும் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மிஷின்ஸு. ஓகேங்களா, அடுத்து பார்த்திங்கன்னா தேர்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேஷ்போர்டு. இதுதான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏசிக் மிஷின்ஸில் வந்து மெயினான மதர் போர்டு. ஓகேங்களா, இதில் தான் வந்து உங்களுக்கு ஆசிட்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணிகிட்ருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு அடியில் வந்து உங்களுக்கு ஏசிக் சிப்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏசிக் சிப்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெர்மல் பேஸ்ட் போட்டிருக்கும். அது பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே வந்து லாக் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா, நம்ம வந்து சிபியூவில் வந்து CPU ஃபேன்ஸ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதில் வந்து மல்டிபிள் சிபியூஸ் அண்ட் ஜிபியூஸ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எல்லாமே வந்து ஒரு அலுமினியம் கூலிங் இதில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மோல்டிங் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே ஸ்க்ரூஸ் வச்சு டைட் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா, இந்த ஸ்க்ரூஸ் வந்து நம்ம அன்வான்டாக கழட்டக்கூடாது. இன்கேஸ் ஆஃப் உங்களுக்கு வந்து ஓவர் ஹீட்டிங் இஷ்யூஸ் வந்து இந்த எக்ஸ்டர்னலாக வந்து நம்ம கவர் பண்ணதுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் வருது அப்படின்னம்னா நம்ம அதை ரிமூவ் பண்ணிட்டு தெர்மல் பேஸ்ட் வந்து ரீஅப்ளை பண்ணலாம். பட் இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான டஸ்ட் வந்து ஏர் சர்க்குலேஷன்ஸில் மட்டும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதனால் வந்து இதை மட்டும் நம்ம இப்போ செக் பண்ணிடுவோம். ஓகேங்களா, அடுத்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக பார்த்தீங்கன்னா இது வந்து ஏர் கூல்டு மிஷின் தான். ஓகேங்களா, உங்களுக்கு கூலிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வர் டைப் இண்டஸ்ட்ரியல் ஃபேன் போட்டிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஃபேன்ஸ் வந்து இன்லெட் எடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5 ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அவுட்லெட் எடுக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் வந்து இந்த கிரில் வழியாக வந்து உள்ளே போயிட்டு இந்த ஃபேன்ஸ் எல்லாமே சக்ஷன் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற கவரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் எங்கே வெளியே லீக்கேஜ் ஆகாது. ஓகேங்களா, இதில் வந்து த்ரோ ஆகிட்டு இது வழியாக வந்து ஹீட்டிங் ஏர்ஸ் எல்லாமே வந்து எக்ஸாஸ்ட்டில் வெளியில் போயிடும். இதுதான் அதனுடைய மெயின் ப்ராசஸ். ஓகேங்களா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து க்ளீன் பண்ணிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே சர்வீஸ் பண்ணியாச்சு ஓகேங்களா. ஃபேன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணியாச்சு, பிசிபிஸ் தனியாக கழட்டி க்ளீன் பண்ணியாச்சு, அண்ட் எஸ்எம்பிஎஸ் எல்லாமே தனியாக கழட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்களா இன்லெட் ஃபேன்ஸ் எல்லாமே பக்காவாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு ஓகேங்களா. ஆஷ்போர்டும் பார்த்தீங்கன்னா முன்னே இருந்ததை விட பக்காவாக க்ளீன் ஆகிருக்கு ஓகேங்களா. இந்த மாதிரி வந்து கிளியராக இருந்ததுன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஹீட்டிங் வந்து கண்ட்ரோல் ஆகும் ஓகேங்களா. ஓவர் டஸ்ட்டு மைக்ரோ டஸ்ட் இருந்து அப்படின்னோம்னா உங்களுக்கு ஆஷ்போர்டில் வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் அதிகமாக காமிச்சிட்டே தான் இருக்கும் ஓகேங்களா. இதை வந்து நெக்ஸ்ட் நம்ம அசம்பிள் பண்ணிடுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஹேஷ்போர்டோட கவர்ஸ் வந்து நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிடலாம். இன்லெட் ஃபேன்ஸோட கவர்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஸ்க்ரூஸ் எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அவுட்லெட் ஃபேன்ஸ்க்கு உண்டான ஸ்க்ரூஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்லெட் ஃபேன்ஸ்க்கு உண்டான ஸ்க்ரூ வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் ஓகேங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேல் டோரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம வந்து அசம்பிள் பண்ணிட்டோம் ஓகேங்களா. உங்களுக்கு இந்த மாதிரியான ஏசிக் மிஷின்ஸ் தான் தேவைப்படுது, இல்லை வந்து மைனிங் மிஷின்ஸ் அண்ட் மைனிங் ஃபார்ம்ஸ் தான் தேவைப்படுது, அந்த சர்வீஸ் ஒர்க் தான் தேவைப்படுது, எனக்கு கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் இருக்கிற எந்த விதமான ஏசிக் மிஷின்ஸ் தேவைப்பட்டாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு சிங்கிள் ஏசிக் மிஷின்ஸ்னாலும் சரி, இல்லை பல்க் சப்ளை வேணும், ஒரு ஃபார்மிங் பண்ணுறவங்களோட மிஷின்ஸ் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து ஆஃபர் பண்ணுறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஜிபியூ அண்டு ஏசிக் மைனிங் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் சேலும் பண்ணுறோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங் சப்போர்ட்டும் பண்ணி தரோம். உங்களுக்கு இது மாதிரியான எந்த மிஷின்ஸ் தேவைப்பட்டதுனாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு மைனிங் சம்மந்தப்பட்ட புது புது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கணும்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.